ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த நியூஸ் சேஃப் இருக்கு இல்லையா, அது இந்த உடுக்க மாதிரி இருக்கும்ல, அது வந்து ஒன்று உடஞ்சிருக்கு. அதில் உள்ள 2 சைடும் மேலே உள்ளது உடஞ்சிருந்தது, அதை எடுத்திருக்கேன். எல்லோரும் நியூஸ் சேஃப் வந்து க்ரன்ச் பண்ணி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கன்னு நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க. அதுவும் நம்மளுடைய ரெகுலர் கஸ்டமர் ஒருத்தவங்க நம்மளுடைய வீடியோவில் மட்டும் இல்லை, இன்னொரு யூடியூபர் வீடியோலையும் போட்டிருந்தாங்க. நம்மளுடைய கஸ்டமர் தான் அந்த யூடியூபர், அவங்க வீடியோ போட்டிருந்ததுலேயும் போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக இந்த உடஞ்ச பீஸ், அந்த இது உடுக்க மாதிரி இருந்துச்சுல்ல, கோடாலி மாதிரி உடுக்க மாதிரி, அது மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி சேஃப் ஒன்று இருந்துச்சு இல்லையா, அதோட உடஞ்ச பீஸ். சரிங்களா, தெரியுதா? 2-3 உடஞ்சிருச்சு. அதை எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே, குட்டி பீஸாக இருக்குது. ஃபஸ்ட்டு எடுக்கும்போது கீழே போட்டேன். சாஃப்டாக இருக்குது ஃப்ரெண்ட். உடஞ்சிச்சு, தெரிஞ்சுங்களா? எடுத்தேன், பட்டுன்னு கீழே போட்டேன். மாவு மாதிரி நல்லாயிருக்கு. நல்லா கிரன்ச் சவுண்ட் இருக்குது. எல்லோரும் சவுண்டு கம்மியாக இருக்குன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்களா? நானும் கையில் வச்சு பேரப்பு வீடியோ பிடிச்சிட்ருக்கேனா. இது மைக்கு வந்து முன்னாடி ஆர்டர் போட்டேன், எனக்கு மாற்றி வந்துடுச்சு, ரிட்டன் போட்டேன். அதுக்கப்புறம் இப்போது ரொம்ப நாள் கழித்து நேற்று நைட்டு மைக் ஒன்று ஆர்டர் போட்டிருக்கேன். பார்ப்போம் எப்போ வருதுன்னு. வந்தோடனே சவுண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் டேஸ்ட்டு. கடிக்கும் போது அப்படியே லேயராக வந்துடுது. அப்படியே லேயராக வருது கடிக்கும்போது, நல்லாயிருக்கு. ஒயிட்டு டேஸ்ட்டை அடிச்சிக்கவே முடியாது ஃப்ரெண்ட். எனக்கு ஒயிட் ரொம்ப பிடிக்கும். இப்போ எல்லாத்தோடையும் பிளாக்கு, அடாடா அப்படி தான் இருக்குது போங்க. செம்ம டேஸ்ட்டு பிளாக்கு. ஒயிட் டேஸ்ட்டு அடிச்சிக்க முடியாதுன்னு சொன்னேன், பட்டு பிளாக்கு இதெல்லாம் தூக்கி சாப்பிட்றோம். இங்கே பாருங்களேன், லேயராக வருது.